ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை ஸ்மைலி சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது மட்டன் சுக்கா. இதுக்கு மட்டன் 1/2 kg எடுத்துங்க. 1/4 கிலோ சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி 2, இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் காஞ்ச மிளகாய் 2, சில்லி பவுடர், மல்லித்தூள், மிளகு சீரக பவுடர், தேவைக்கேற்ற மாதிரி சால்ட் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய், கரம் மசாலா பவுடர் எடுத்துக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மட்டனையும் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் உள்ள தண்ணி எல்லாம் வந்துடும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையில்லை. நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே மட்டன் உள்ள தண்ணி எல்லாம் வந்துடும். நல்லா இஞ்சி பூண்டு விழுதும் நல்லெண்ணெய் ஒண்டியும் போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா பார்த்தீங்களா, தண்ணி மட்டனில் தண்ணி எல்லாம் வந்துடுச்சு. அதை வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை கடாயில் திருப்பியும் நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் கொடுக்கும் மட்டன் சுக்கா. அது நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். அப்புறம் காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அதோட சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர், இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் கரம் மசாலா தூள், மிளகு சீரக பவுடர் எல்லாத்தையும் போட்டு தேவைக்கேற்ற மாதிரி சால்ட் போட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கலாம். நல்லா பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த 1/2 பாயிலாக குக் பண்ணியிருந்த மட்டனையும் சேர்த்து இதோடு சேர்த்து வச்சு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான மட்டன் சுக்கா ரெடி ஆகிடும். பார்த்தீங்களா, மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு.